அட, என்ன பார்த்துட்டு இருக்கப்பா? டிராக்டர்? ஆமாம் தாத்தா, டிராக்டர். ஆமாப்பா, வெளிநாட்டில் பெரிய டிராக்டரும் நல்ல டிராக்டராகவும் ஓடுதுல்ல. வெளிநாட்டில் தானா? நம்ம நாட்டிலையும் பெரிய 4 வீல் டிரைவ் டிராக்டர் ஓடுது. இது மட்டுமல்ல, இங்கேயும் தயாராகுது. அப்புறம் 1 வீல் டிரைவ்? ஆமா, இத பாருங்க. இந்த டிராக்டர் பார்க்க நல்லா தான் இருக்கு. ஆனா இந்த 4 வீல் டிரைவில் தான் ரொம்ப சிரமம். சிரமமா? எப்படி? ஒன்று இருந்தா சொல்லலாம்ப்பா. ரொம்ப பெருசாவும் இருக்கு, விலையும் அதிகம். டெக்னிக்ல ரொம்ப பிரச்சனை, மெயின்டெனன்ஸும் ரொம்ப ஜாஸ்தி, டீசலும் ரொம்ப குடிக்கும். முன்னாடி டயரு என்ன விலை தெரியுமா? பெருசா இருக்கிறதுனால சின்ன வளைவுல திருப்ப முடியாது. போதும் தாத்தா, போதும். இருங்க, நீங்க இன்னும் பிரமையில வாழ்றீங்க. இத பத்தி விளக்குறேன். நீங்க பாக்குற இந்த டிராக்டர், இது ஃபார்ம் டிராக்டருடைய 50 HP டிராக்டர். நம் நாட்டு நிலத்துக்கு ஏத்த மாதிரி தயாரிச்சிருக்காங்க. 4x4 இது பெரிய பெரிய வேலைகளெல்லாம் செய்யும். அப்படியா? ஆமா, பாருங்க. தாத்தா, வெளிநாட்டு கம்பெனியோடைய 55 HP 2 வீல் டிரைவ் டிராக்டர் எவ்வளவு விலைக்கு வாங்குறோமோ அந்த விலைக்கு ஃபார்ம் ட்ராக் 50 HP 4x4 டிராக்டரை வாங்கலாம். நீங்க சொல்றது என்னன்னா டெக்னிக் பிரச்சனை. இத சொல்லுங்க. சோனு தானே உங்க ஜீப்பை சரி பண்றாரு? ஆமா, செய்யறான். தாத்தா, அது 4x4. இது காலங்காலமா நடந்துகிட்டு வருது. ஆர்மியோட ட்ரக்கு, கார் இதெல்லாம் 4x4 தானே. எங்க பிரச்சனை? இதுல கை வைங்க. உங்க 2 வீலர் டிரைவும் அப்புறம் 4 வீல் டிரைவும் பிரமையா ஒழிச்சிடுறேன். இத பாருங்க. 2 வீல் டிரைவ் டிராக்டர்ல பவர் பின்னாடி உள்ள 2 வீல்ல மட்டும்தான் இருக்கும். அதன் காரணமா குண்டும் குழியுமா இருக்கும் பாதையில அதிக லோடுடன் செல்லும் போது ஸ்லிப் ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்கு. அப்புறம் முன்வீலும் எழுந்து விடுகிறது. அதனால டிரைவரின் உயிருக்கு ஆபத்து ஏற்படுது. ஆனால் 4 வீல் டிரைவ் டிராக்டர்ல பின்னால உள்ள டயர் குழியில மாட்டிக்கிட்டாலும் முன்வீலில் பவர் இருக்கிறதுனால முழு பளுவோட அதை இழுக்கிறது. அதனால டிராக்டர் சிரமம் இல்லாமல் எளிதாக செல்கிறது. இதன் காரணம் என்னன்னா 4 வீல் டிரைவ் டிராக்டர்ல பவர் 4 சக்கரத்துக்கும் சமமா கிடைக்குது. அதனால டிராக்டர் தரையில போகும்போது நல்ல பிடிப்பு கிடைக்குது. பிறகு லோடு இழக்கும் சக்தி 15 முதல் 20% வரை கூடுதலா கிடைக்குது. பிறகு இன்ஜின் மூலம் கிடைக்கும் பவர் அனைத்தும் மொத்தமா நமக்கு கிடைக்குது. தாத்தா, இந்த டீசல் குடிக்கிற விஷயத்தை பத்தி தெரிஞ்சுக்குங்க. 55ல இருந்து 60 ஹெச்பியினுடைய எந்த ஒரு டிராக்டரும் ஃபார்ம் டிராக்னுடைய 60-50 இதை கம்பேர் பண்ணி பாருங்க. நில்லுங்க, நான் காமிக்கிறேன். காமி பார்க்கலாம். எந்த ஒரு 60 ஹெச்பியினுடைய 2 வீல் டிராக்டரும் இந்த ஒரு இம்ப்ளிமெண்ட்ல ஓட்ட முடியுமோ அதை விட அதிகமா இந்த ஃபார்ம் ட்ராக் டிராக்டர் 50 ஹெச்பியினுடைய 4x4 டிராக்டரை எளிதா ஓட்ட முடியும். அப்படி ரெண்டும் 1 மணி நேரம் நிலத்துல வேலை செய்யறத பார்த்தோம்னா 60 HP 2 வீல் டிரைவர் டிராக்டர் 3.51 ஏக்கர் और ஃபார்ம் ட்ராக் 60-50 4x4 செஞ்சது 4.25 ஏக்கர். அது கிட்டத்தட்ட 10 முதல் 15% அதிக வேலை. பிறகு டீசல் எவ்வளவுன்னு பார்த்தோம்னா 60 ஹெச்பியினுடைய 2 வீல் டிரைவ் டிராக்டர் மட்டும் ஏக்கருக்கு 1.75 லிட்டர். ஆனால் 4x4 மட்டும் எடுத்தது என்னவோ 1 ஏக்கருக்கு 1.5 லிட்டர். இப்போ வருஷத்துக்கு அல்லது 1000 மணி நேரத்தை வேலையை பார்த்தோம்னா 60-50 4x4 குறைஞ்சபட்சம் 20% அதிகமாக வேலை செய்யுது. அப்புறம் 15% டீசலையும் மிச்சப்படுத்துது. ஆக மொத்தம் ஆண்டுக்கு ரூபாய் 65,000 வரைக்கும் டீசல் நமக்கு மிச்சமாக கிடைக்குது. இப்ப டீசல் மிச்சப்படுத்த தாத்தா, நீங்க சொல்றீங்க டீசல் குடிக்குதுன்னு. ஆனா பேராண்டி தாத்தா, எனக்கு ஞாபகம் இருக்கு. நீங்க டயர் பத்தி பேசுறீங்க.
தாத்தா எந்த டயர் ஸ்லிப் அடிக்கிறது இல்லையோ அது டயர் தான் கிடையாது. ஒரு சாதாரண டயரை ஆண்டுதோறும் மாத்திரம். ஆனா இந்த 4x4 இருக்கும்போது ஸ்லிப் ஆகிறது இல்ல. 3 வருஷத்துக்கு ஒரு முறை தான் மாத்திரம். இப்ப சொல்லுங்க, டயர் விலை அதிகமா என்ன? நீ சொல்றதெல்லாம் சரிதான். ஆனா பெரிய டயரு, சின்ன வளைவு திருப்ப முடியும் தாத்தா. இப்ப நீங்களே என்னோட லேப்டாப்ல பாருங்க. முன்னால உள்ள சக்கரத்துல பவர் அதிகமா இருக்கிறதால இந்த டிராக்டரோட ஸ்டேரிங் 2 வீல் டிரைவ்ல ஒப்பிடும்போது ரொம்ப எளிதாக குறுகிய இடத்துல திருப்பலாம். ஆனா 2 வீல் டிரைவை ஒப்பிடும்போது இந்த மாதிரி குறுகிய இடத்துல பிரேக் அடிச்சு தான் முன்ன பின்ன திருப்ப முடியும். இல்லைன்னா வளைவும் பெருசாயிடும். இப்ப தெளிவாயிட்டீங்களா தாத்தா? நல்ல தொழில்நுட்பம், பெரிய டிராக்டர், டீசல் செலவு குறைவு, சின்ன வளைவிலும் திருப்பலாம். பேராண்டி, சந்தேகம் எல்லாம் தீர்ந்துடுச்சு. ஆனா பேராண்டி, இதெல்லாம் லேப்டாப்ல தானே காமிக்கிற, அது எப்படி நம்புறது? யாராவது பயன்படுத்தி இருக்காங்களா? இதை பத்தி தெரிஞ்சுக்க நல்லா புரிஞ்சாதான் அது மேல நம்பிக்கை வரும். அப்படி இருந்தா நம்ம சில பேர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். யாரு ஃபார்ம் ட்ராக் 6050 4x4 டிராக்டர் வாங்கியிருக்காங்க? எனக்கு கரும்பு கட்டி ஏற்ற வேண்டி இருக்கும். அப்படி ஏற்றும் போது சில நேரம் நிலத்துல மாட்டிக்கும். எப்போ பார்த்தாலும் 3-4 முறை டிராக்டரை கூப்பிட வேண்டியிருக்கும். இப்போ தனியாகவே ஏற்றிக்கிறோம். எனக்கு ரொம்ப லாபகரமாக இருக்குது. பிறகு ஜாண்டியர் டிராக்டரும் இதே விலை தான். அப்புறம் 4x4 வந்து ரொம்ப லாபகரமாக இருக்குது. டீசல் செலவு ரொம்ப குறைவு, ஓட்டுறது நல்லா இருக்குது. எப்படி வண்டி ஓட்டுறமோ அப்படியே ஓடுது. இந்த 50 HP டிராக்டர் மார்க்கெட் ரேட்டை விட 1 லட்சம் குறைவாக தான் இருக்குது. ஒவ்வொரு ஏக்கருக்கும் 2 லிட்டர் டீசல் குறைவாக செலவாகுது. தினமும் 15 ஏக்கர் நிலத்துல வேலை செய்யுது. அதனால 15 × 2 30 லிட்டர் டீசல் மிச்சமாகுது. இந்த 60-50 வந்த பிறகு எனக்கு பணம் மிச்சமாகுது. எனக்கு எல்லா வகையிலையும் மகிழ்ச்சி தான். இந்த வண்டியில வேலை செய்வதனால நிலம் நல்ல லெவலுக்கு வருது. இந்த வண்டி வாங்கின பிறகு எந்த பிரச்சனையும் இல்ல. வேற வண்டி இருந்தபோது ஒரு விதமான டென்ஷன் எனக்கு எங்க அப்பாவுக்கும். ஆனா இந்த வண்டியில பாதுகாப்புக்கு முக்கியத்துவம் கொடுத்திருக்காங்க. ஏற்கனவே என் ஊர்ல நிறைய நஷ்டம் ஏற்பட்டு இருக்கு. ஆனா இப்ப 300 ஏக்கர் வரை வேலை செஞ்சிருக்கேன். இன்னும் 200 ஏக்கர்ல வேலை செய்ய முடிவு பண்ணிருக்கேன். அதனால எனக்கு நல்ல லாபம். இந்த சீசன்ல எனக்கு ஒரு நல்ல அமௌண்ட் கிடைச்சிருக்கு. வேற என்ன வேணும்? இதுக்கு தெரியாது எனக்கு பின்னாடி எத்தனை ஹெவி கல்டிவேட்டர் இருக்குதுன்னு. இந்த ரோட்டாவேட்டர் பெருசு சின்னது, எவ்வளவு பவர் இருக்குது இதுல. எப்படின்னா சிம்பிள் டிராக்டர் பெண்டில் எப்படி திரும்புதோ அத்தனை சுலபமா இது பெண்டில் திரும்பும். மொத்தம் 4 குழி 1 மணி நேரத்துல உழுதுரும். பிறகு திரில் என்னன்னா நமக்கு நன்மையோ நன்மை. ஃப்ரண்ட் வீல் ஸ்லிப் ஆகாது. ஏன்னா ஃப்ரண்ட் ஆக்சல் இருக்குது இதுல. இது ரொம்ப ஹெவி, முன்ன எந்திரிக்காது. வேற டிராக்டர் எந்திரிக்கும். அதனால முன்னாடி மரம் வெயிட்டு, மண் மூட்டை இதெல்லாம் வைக்க தேவையில்லை. ரொம்ப சௌரியமான பவர் ஸ்டேரிங். சக்கரம் பெருசு. இந்த ஸ்டேரிங்க்கு நல்ல கனம், ரொம்ப நல்லாவும் முனத்திருப்பும். பெரிய டிராக்டர் 60 HP 4 வீல்ல 70-75 HP இருக்கும். இது சாதாரண விவசாயிகளுக்கு தெரியாது. வேற 50 HP டிராக்டர் ஒப்பிடும் பொழுது 4 வீலரோட ரேட்டு வந்து 2 வீலரின் சராசரி அளவு தான். நாம இந்த நம்ம கம்பெனிக்கு தான் நன்றி சொல்லணும். ஏன்னா விவசாயிகளுக்கு எவ்வளவு நல்ல டிராக்டர் தயார் தந்துருக்குது. சார், இதனுடைய பெனிஃபிட் ரொம்ப அதிகமாக இருக்குது. முதல்ல சொல்லிக்கிறேன், என்னுடைய 4x4 ஃபார்ம் டிராக்டர் வந்து இங்கே யாருக்கிட்டையும் இல்லை. மார்க்கெட்லேயும் வேறு டிராக்டர் தான் இருக்குது. ஹைட்ராலிக், அதாவது ஜாண்டியர் டிராக்டர். இது என்ஜினுடைய ஆர்பிஎம் குறைவாக இருக்கும். அப்போ முனையில் திரும்புறது பிரச்சனையாக இருக்குது. எப்போ நம்ம நிலத்தை குத்துறோமோ அப்போ அங்கங்கே சிக்கிக்குது. இது அது மாதிரிலாம் கிடையாது. இதனுடைய ஆர்பிஎம் 5 இருந்தாலும் 7 இருந்தாலும் ரொம்ப ஈஸியாக முனை திரும்பும். முன்னெல்லாம் முனை திரும்பும் போது பிரேக் அடிக்க வேண்டியிருக்கும், இல்லை லிஃப்ட் பண்ண வேண்டியிருக்கும். அதனால் என்னுடைய லிஃப்ட்டு அப்புறம் பம்பெல்லாம் தேஞ்சிடும், பிரேக்கும் தேஞ்சிடும், டயரும் தேயும். இப்போ என்னென்னா மூளைக்கு போன உடனே ஸ்டேரிங் திருப்புவேன், வேறு எதுவும் பண்ண வேண்டாம். இதனால் என்னுடைய பிரேக் லீவர் எல்லாம் தேய்மானம் குறைஞ்சி போச்சு. இன்னும் சில நன்மைகளும் இருக்குது, அதை உங்களுக்கு முன்னாடி சொல்லிட்டேன். டயர் தேய்றது முற்றிலும் குறைஞ்சி போச்சு. ஆலோசனை கேட்க வேண்டிய அவசியமே இல்லை. நம்ம வண்டி நமக்கு நல்ல பயனளிக்குது. வேற என்ன விலையை பற்றின விஷயம். மற்ற டிராக்டர் 45 HP ஜாண்டியர் பவர் நமக்கு கிடைக்குது இல்லை, அது ஃபோன் டிராக்டரை விட 1 லட்சம் ரூபாய் அதிகம் தான். இது 8 அடி பெட்லர். நம்ம ஆளுங்க தான் இதுக்காக ஆலோசனை கொடுத்தாங்க. ஃபார்ம் ட்ராக் 60-50 இருக்கு, அது நல்லா திரும்பும். தவிர ஒரே ஆள் மூலம் வேலை முடிஞ்சிடும். இந்த 60-50 4x4 மூலமாக நேரடியாக வயலுக்கு போய் வேலையை செய்யலாம். ஆனால் 2 வீலில் இப்படி செய்ய முடியாது. இங்கே நாம் 4 ஏக்கரில் வேலை செஞ்சுட்டு வேற ஒருவர் நிலத்திலையும் வேலை செய்ய முடியும். இதனுடைய ரோட்டாவேட்டரை பின்னால் இருந்து மேலே தூக்கிக்கிட்டு ரோடுலையும் வசதியாக போகலாம். இதனால் எந்த கஷ்டமும் கிடையாது. இந்த 2 வீல் டிரைவ் டிராக்டர் இருக்குதுல்ல, டைம் அதிகமாக எடுத்துக்கும். அப்புறம் கெட்டியான நிலத்தில் வேலை செய்யும் போது சிலிப்படிக்கும். இந்த 4x4 வேலை செய்யும் போது நேரம் மிச்சப்படும். வேற எந்த டிராக்டரையும் கூப்பிட தேவையில்லை. நம்ம 4x4ல நல்ல ஈடுபாடோட வேலை செஞ்சு சந்தோஷமாக செய்யலாம். நம்முடைய ட்ராலி மாட்டியிருந்தாலும் எளிதாக எடுத்துக்க முடியும்.
ஃபார்ம் டிராக்டரை போடு, அப்புறம் பாரு ட்ராலி எப்படி ஓடுதுன்னு. பிறகு அது தனியா இழுத்துக்கிட்டு போகும். எல்லோரும் மகிழ்ச்சியா இருப்பாங்க. அப்புறம் சொல்லுவாங்க நாங்களும் எப்படி இருக்கோம்னு. புதிய தலைமுறையோட ஃபார்ம் ட்ராக் 60-50 4x4 ரொம்ப பிடிச்சு போச்சு. அப்புறம் என்ன? ஆமா பேரண்டி, வித்துரு பழைய டிராக்டர், கிளம்பு போகலாம். புதிய ஃபார்ம் ட்ராக் 60-50 4x4. புதிய தலைமுறையோட புதிய தொழில்நுட்பம் ஃபார்ம் ட்ராக் 60-50 4x4.